ஹாய், இன்றைக்கி நவராத்திரி டே 3. இன்னைய கலர் கிரே கலர். அம்மாவோட saree எப்படி இருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் ராந்தல் கூண்டு கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் நீங்கள்லாம் என்ன இதுக்கு பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது 7 புள்ளியில் ஆரம்பித்து 4 புள்ளியில் நிறுத்துகிறாங்க. இது சந்து புள்ளி கோலம். गम स नि स ध नि म द ग म रि ग स नि स द नि स नि स म ग ग नि स प म म ग स नि स ग म ग रि नि द म म ग ग म ग ग म रि ग नि रि नि ग रि म ग रि स प म ध म नि ध नि म द ग म रि ग स म. கிரே கலரை பற்றி சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்கலாமா? கிரே கலர்ன்றது வந்து ஒரு அழகான பிளாக் அண்ட் அழகான ஒயிட்டை கம்பைன் பண்ணால் நமக்கு கிடைக்கிற கலர் கிரே. இட்ஸ் a color of intellect and it's a wisdom and it's a neutral color அப்படின்னு இதெல்லாம் அழகாக நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இதை தமிழில் சாம்பல் நிறம் அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. சாம்பல் நிறம் அப்படின்னு சொன்ன உடனே பாரதியார் பாடல் தான் ஞாபகம் வருது. சாம்பல் நிறம் ஒரு குட்டி அப்படின்னு பாடல் இருக்கு. அந்த பாடல் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பாடலோட முதல் வரி இன்னும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்றத சொல்லுங்க. எதை நான் கேட்பின் உனையே தருவாய், உனையே தருவாய், மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனே. நம்மளோட கோலம் முடிஞ்சிடுச்சு. இதில் கிரே கலருக்கு பதில் நாங்கள் எருக்கம்பூ இதை வச்சுருந்தோம், ஆனால் தெரியலன்றனால திரும்ப ரோஸே வச்சுட்டோம். எருக்கம்பூவும் அதில் இருக்குது. எருக்கம்பூ இருக்கிறது தெரியுதான்னு சொல்லுங்கள். அதோட இன்றைக்கி நம்ம இன்னைக்கோட ரெசிபி ஷார்ட்ஸில் வரும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹாப்பியாக இருங்க, நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். பை பை, சப்ஸ்கிரைப் மை சேனல்.